பண்ணுற பாடி லோஷன் வந்து நிவ்யா. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். திஸ் இஸ் மை செல்ஃப் மிருதுலா. இதான் எங்களோட மார்னிங் எவ்ரிடே வியூ. எஸ், கேரளாவில் இப்போ வந்து ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ மார்னிங் எந்திரிச்சு வந்தாலே இப்படி ஒரு ரெய்னி வியூவை தான் இப்போ நாங்கள் பார்த்துட்ருக்கோம். மார்னிங் டு நைட் வரைக்கும் நான் ஸ்டாப் ரெய்னி இப்போ இங்கே போயிட்டுருக்கு, ரெய்னி சீசன் அப்படிங்கிறதுனால. எனக்கு வந்து நம்ம ஊரில் அந்த ஹீட் கிளைமேட்டில் இருந்துட்டு இங்கே வந்துட்டு எவ்னி டைம் ரெயின். ஏன்னா கேரளாவில் வந்து ஜாஸ்தி ரெய்னி தான் இருக்கும், ஹீட் ரொம்ப கம்மி தான். அப்போ இந்த கிளைமேட்டுக்கு வந்து எனக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தென் போக போக இப்போ வந்து இந்த ரெய்னி சீசனுக்கு நான் நல்லாவே அடாப்ட் ஆகிட்டேன். பார்த்திங்கன்னா செம்ம மழை பெய்யுது, செம்மையாக குளிருது, செம்ம மழை பெய்யுது. இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான காஃபி இருக்கணும். நான் இதை குடிச்சிட்டு இருக்கேன். மார்னிங் காஃபி வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபியில் வந்து டீ எனக்கு சுத்தமாக பிடிக்காது. டீ குடிக்க சொன்னால் எப்படின்னா ஏதோ என்ன ஒரு அலர்ஜி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். டீ லவர்ஸ் என்ன தட்டாதீங்க, என்னமோ எனக்கு டீ சுத்தமாகவே பிடிக்காது. ஆனால் காஃபினா ரொம்ப பிடிக்கும். இதே மார்னிங்கில் என்னால் கண்டிப்பாக குடிக்க முடியாது. மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் காஃபி குடிச்சா என்ன பிரச்சனைனா எனக்கு வந்து வாமிட்டிங் வந்துடும். காலை அப்படியே இயர்லியாக அப்படி எஞ்சோடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு காஃபி அதனால குடிக்கவே முடியாது, எனக்கு வாமிட்டிங் வந்துடும். கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸாக பார்த்தா நான் குடிக்கவும் மாட்டேன். மார்னிங்கில் இந்த மாதிரி இம்யூனிட்டி ட்ரிங்க் அப்படி தான் குடிப்பேன். பட் சம்டைம் எந்திரிக்கிறப்பவே செம்மையாக தலைவலிக்கும், குடிக்கணும்னு தோணும், ஆனால் குடிக்கவே மாட்டேன். குடிச்சிட்டா வாமிட்டிங் வந்துடுங்க அப்படின்ட்டு குடிக்கவே மாட்டேன். ஒரு 10 o'clock அப்படிலாம் கிராஸ் ஆகிட்டுனா ஓகே. அதுக்கு முன்னாடி நான் தண்ணி குடிச்சிட்டு நட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு 10 மணி 10:30 ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலை எஞ்சதுமே ப்ரஷ் பண்ணிட்டு இப்படி வந்துட்டு காஃபி எல்லாம் குடிச்சா சுத்தமாக எனக்கு செட்டே ஆகாது. இப்போ கூட குடிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது இந்த மழைக்கு, ஆனால் குடிக்க முடியாது. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஆப்பம், அதுக்கு சைடிஷாக மசாலா கறி அத்தை தான் பண்ணாங்க. ஷயானுக்கு பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்லாம் அவருக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவர் இங்கே பிறந்து வளர்ந்ததுனாலேயே என்னவோ அவருக்கு ரெய்னி சீசன் வின்டர் சீசன் ஓகே, ஆனால் அந்த ஹீட்டு தான் சுத்தமாக செட் ஆகாது. நம்ம ஊர் கொஞ்சம் ஜாஸ்தி ஹீட் இல்லையா, ஸோ அங்கே அம்மா வீட்டுக்கு அவரை கூட்டிகிட்டு வரப்போ அங்கே அவர் சர்வே பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். சுத்தமாக அவர் ஹீட்டு தாங்கவே மாட்டார், ஏன்னா அவரே நார்மலாகவே ஹீட் பாடி தான். ஸோ ஃபுட்டுமே பார்த்திங்கன்னா நான் நம்ம தமிழ் ஃபுட்டு அண்ட் கேரளா ஃபுட்டை வந்து மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பேன். இது இருந்தால் தான் சாப்பிடுவேன், அது இருந்தால் தான் சாப்பிடுவேன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 2 ஃபுட்டுமே தான் கொடுப்பேன். ரெயின் வந்தால் இன்னொன்று என்ன பெரிய பிரச்சனைனா லேசினஸ். நம்ம கூட அதுவும் சேர்ந்து வந்துடும், ஒரு வேலையும் செய்ய தோணாது. சும்மா அப்படி சாப்பிட்டுக்கிட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கலாமான்னு தான் தோணும். இல்லைன்னா சும்மா அப்படி படுத்தே இருக்க தோணும். மோட்டிவேஷனே இருக்காது அப்படியே அந்த டேயில். இதோ லேசியாகவே போகும், வேலை செய்யவே தோணாது. நிறைய வேலை இருக்குது, கிளீனிங் வெசல் வாஷிங்னு இருக்குது. சாப்பிட்டு தான் ஒன்று ஒன்றா பண்ணணும். இதான் ரெயின் வந்தாலே ஒரு பெரிய பிரச்சனை.
சீசனில் என்ன மெயின் பிரச்சனைனா, குளிக்கிறது தான் இருக்கிறதுலே கஷ்டம். அப்படியே தண்ணியெல்லாம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி செம்ம கூலிங்காக இருக்கும். குளிக்கிறதுக்கு போகிறதுக்கே ஒரு மோட்டிவேஷன் இருக்காது. ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டு குத்துறேன்னு சொல்லிட்டு ஷவரை திறக்க வேண்டியது தான். அப்படி இருக்குது. குளிச்சுட்டு வரதே இந்த ரெயினில் வந்து டாஸ்க்காக இருக்குது எனக்கு. இதை நிறைய பேரால் ரிலேட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். தென் ஸ்கின்லாம் வந்து எனக்கு நார்மலாகவே நான் ட்ரை ஸ்கின்னும் பாடியெல்லாம் பயங்கர ட்ரை ஆகிடும். ஸோ மெயினாக ஸ்கின்னு பாடியை தான் காப்பாற்றிக்கணும். நான் யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, பயோடெர்மா ஃபேஸ் மாய்ஸ்சரைசர். நான் யூஸ் பண்ணுற பாடி லோஷன் பார்த்தீங்கன்னா நிவ்யாவில் வந்து கோகோ. இது ஆக்சுவலி எனக்கு ஓசியில் தான் கிடச்சிட்டு. ஆனால் இதோட ஸ்மெல் வந்து செம்மையாக இருக்கும். லைக் கோகோ அப்படிங்கிறதுனால இந்த சாக்லேட்லாம் பிடிக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். செம்ம ஸ்மெல் இது. இது முடிஞ்சதும் நானே வந்து காசு போட்டு வாங்கணும்னு யோசித்து வச்சுருக்கேன். தென் லோஷன் போடுறதுக்கு மறக்கவே மாட்டேன். ரெயினில் வந்து செம்மையாக ட்ரை ஆகிடும் ஸ்கின்னு. ஸோ ஸ்கின்னை வந்து இந்த ரெயினில் வின்டர்லலாம் ப்ரொடெக்ட் பண்ணுறதே ஒரு பெரிய டாஸ்க் தான். இங்கே கேரளாவில் வந்து ரெய்னி சீசனில் ஒரு மெயின் பிரச்சனை என்னென்னா துணிக்காய வச்சு எடுக்கிறது. இங்கே கேரளான்னு கிடையாது, நம்ம ஊர்லேயும் மழை வந்து துணிக்காய வச்சு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இங்கே வந்து நான்ஸ்டாப், ஏன்னா ஜாஸ்தி இங்கே ரெய்னி சீசனுங்கிறதுனால வீட்டு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ஷீட்டு கட்டிடுது. அதில் வந்து இப்படி நிறைய கொடி கட்டி அதில் தான் துணிக்காய போடுறாங்க. மோஸ்ட் ஆஃப் த ஹவுஸில் இதை தான் பண்ணுறாங்க. நான் இங்கே நிறைய வீடுகளில் பார்த்துருக்கேன். ஸோ அதே தான் எங்கள் வீட்லேயும் வீட்டு முன்னாடி இப்படி ஷீட்டு போட்டுட்டு அதில் கொடி கட்டி துணிக்காய வச்சு எடுக்கிறது இங்கே ஒரு வழக்கம். ஸோ இங்கே ஜாஸ்தி ரெய்னி சீசனுங்கிறதுனால துணி காயவே காயாது. அது காய வச்சு எடுத்துட்டோம்னா அப்பாடா அப்படின்னு இருக்கும். ஆஃப்டர் ஷேன் தூங்கினதுக்கப்புறம் எனக்கு இதான் வேலைலாம் சும்மா உட்காந்துருக்கிறது கிடையாது. அவர் தூங்கிட்டாருன்னா எப்போவுமே யூடியூப் சம்மந்தப்பட்ட வேலைகள் தான் பண்ணுவேன். எடிட்டிங், வாய்ஸ் ஓவர், மெயினாக வாய்ஸ் ஓவர் அந்த வேலையெல்லாம் அவரை தூங்க வச்சுட்டு தான் பண்ணுவேன். இல்லை மற்ற வேறு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அதை பண்ணுவேன். மேக்ஸிமம் யூடியூப் வேலை தான் இருக்கும். இன்றைக்கி ரெயின் அப்படிங்கிறதுனால எந்த வேலையும் செய்யவே தோணலை. சும்மா அப்படியே உட்காந்துருக்கதா தோணுது. ஸோ எனக்கு இந்த மாதிரி டே வந்து டல்லாக போகுது, ஒரு மாதிரி நான் சேடாக இருக்கேன், இல்லை ஒரு மாதிரி மோட்டிவேஷனே இல்லாமல் டே போகுதுன்னா நான் பண்ணுற ஒரே வேலை ரைட்டிங். ஒரு நோட்டு ஒரு பெண்ணை எடுத்துகிட்டு சும்மா ஏதாவது ரைட் பண்ணுவேன். என்ன எழுதுவீங்கன்னு கேட்டால் எனக்கே தெரியாது. சும்மா மைண்டில் ஏதாவது தாட்ஸ் போனால் எழுதுவேன். இல்லைனா டிவியில் இந்த மாதிரி 90s சாங்ஸை ப்ளே பண்ணி விட்டுட்டு அதில் வர லிரிக்ஸ் கூட சம்டைம் நான் எழுதுவேன். பட் ஆனால் எழுத எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து என்ன மாதிரி சேட் ஆகுறீங்க, ரீசனே இல்லாமல் டல் ஆகிடுறீங்க, டே ஒரு மோட்டிவேஷனே இல்லை அப்படின்னா நீங்கள் ரைட்டிங் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன பேஜில் எழுதுறதுனே நமக்கு தெரியாது. ஆனால் நீங்களே அப்படியே போக போக ஏதாவது எழுதி அப்படியே எழுத ஆரம்பிச்சிடுவீங்க. எண்ட் ஆஃப் த பேஜ் முடிக்கிறப்போ நீங்கள் மைண்ட் வைஸ் நீங்கள் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த டல்னஸ் இருக்காது, கொஞ்சம் ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டல்லாக கண்டிப்பாக நம்ம இருக்க மாட்டோம். ஸோ நான் மோட்டிவேஷனே இல்லாமல் டல்லாக இருக்கிற டேஸில் இந்த மாதிரி ரைட்டிங் பண்ணுவேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு ரைட்டிங். சும்மா எதையாவது எழுதிட்டு இருப்பேன். ஸோ நீங்கள் வந்து இது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். டே டல்லாக போகுது, மோட்டிவேஷனே இல்லைன்னா ரைட்டிங் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஈவினிங் ஆகிடுச்சு. இட்ஸ் காஃபி டைம். ஒரு பர்ஃபெக்ட் ஃபில்டர் காஃபி எப்படி போடுறதுன்னு இன்றைக்கி ரெசிபி ஷேர் பண்ணுறேன். நான் ஒரு ஆளுக்கான டிகாக்ஷன் எடுக்கிறேன். நான் யூஸ் பண்ணுற காஃபி பவுடர் வந்து ப்ரூவில் க்ரீன் லேபிள். நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற பாத்திரத்தில் 1 ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர், கொஞ்சமாக சர்க்கரை, அதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஒரு 3 to 4 ஹவர்ஸ்க்கு அப்படியே ஓரமாக வச்சு செட் பண்ணிடலாம். ஃபில்டர் காஃபிக்கு மெயின் விஷயம் வந்து டிகாக்ஷனை தாண்டி இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பால் தான். பாலை வந்து அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு அப்படிலாம் எடுக்கக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே அப்படியே 10 மினிட்ஸ் கொதிக்க வச்சிடணும். அப்போ தான் அது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே சுண்ட காய்ச்சி வரும் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி யூஸ்வலி எனக்கு பால் திக்காக இருந்தால் தான் பிடிக்கும், தண்ணியாக இருந்தால் சுத்தமாக பிடிக்காது. ஃபில்டர் காஃபிக்கு வந்து அப்படியே நமக்கு ப்ராப்பராக அந்த கடை ஸ்டைல் குடிக்கணும், அப்படியே அதோட டேஸ்ட் கிடைக்கணும்னா அது பால்லையும் இருக்குது. பால் அப்படியே நம்ம லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அதுக்கப்புறம் எடுத்து அந்த டிகாக்ஷனில் கலந்தால் தான் லைக் அதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா ரியலாக என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ இது இன்னொரு டிப் வந்து ஃபில்டர் காஃபிக்கு. டிகாக்ஷன் வந்து நல்லாவே செட் ஆகிட்டு, டிகாக்ஷன் எப்போவுமே குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணுறதை விட கொஞ்சம் 3 to 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா இன்னும் அதோட டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக கிடைக்கிது. நான் ரீசெண்டாக இந்த ரொட்டீனை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் காஃபிக்கு. டிகாக்ஷன் செட் ஆனதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம டவரா செட்டில் சக்கரை கலந்து டிகாக்ஷன், தென் குழகலன்னு உள்ள பால் கலந்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கடை ஸ்டைலில் ஒரு பர்ஃபெக்டான ஃபில்டர் காஃபீஸ் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இது தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ நான் ரெய்னி சீசன் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக பக்கோடாவும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ தான் வந்து மழை விட்டுருக்கு. ஸோ அதனால் இதுதான் வந்து பர்ஃபெக்டான பிளேஸ். இங்கே வந்துட்டு இப்படி வேடிக்கை பார்த்து குடிக்கிறதுக்குன்னு இங்கே வந்தாச்சு. அடுத்து எப்போ மழை வரும்னு தெரியாது, அதுக்குள்ளே காஃபி குடிச்சிட்டு கிளம்பிடணும். ரெய்னி சீசன் வந்துட்டாலே கிரேவிங்கும் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுது. ஸோ ரீசெண்டாக வந்து கொஞ்சம் நிறைய கிரேவிங்ஸில் இந்த மாதிரி காஃபி கூட ஏதாவது சைடிஷ் இருந்தால் தான் பெட்டராக இருக்குன்னு தோணி ஏதாவது ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ ரெய்னி வந்தாலே கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறத விட கிரேவிங்கை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ அகெயின் வந்து ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்படி தான் மார்னிங் டு நைட் வரைக்கும் நான் ஸ்டாப் எங்களோட ரெய்னி சீசன் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி ஒரு ரெய்னி டேவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தென் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தென் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விலாகோடு உங்களை திரும்பவும் மீட் பண்ண வரேன். பாய், see you.